குரோம் ஆப்ல பாத்தீங்கன்னா வந்து சவுண்டே வந்து கேட்காது. நம்ம வந்து ஏதாச்சும் சைட்ஸ்ல வந்து போயிட்டு வீடியோஸ் ஆடியோ இந்த மாதிரி நம்ம வந்து கேட்கலாம்னு வந்து பார்ப்போம். பட் சவுண்ட் அப்படின்றது எங்கேயுமே வந்து குரோம் ஆப்ல வந்து கேட்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நீங்க உங்களோட குரோம் ஆப்ல ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கறத பத்தி தான் டீடைல்டா இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போலாம். குரோம் ஆப் ஓபன் பண்ணிடுங்க. சைட்ல 3 டாட் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணதுமே செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கீழே லைட்டா ஸ்க்ரால் பண்ணி வந்தீங்கன்னா சைட் செட்டிங்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த சைட் செட்டிங்ஸை கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரால் பண்ணீங்கன்னா சவுண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பாருங்க. அது வந்து மியூட்டட்ல வந்து இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த சைட்ஸ்ல ஓடுற வீடியோஸ் அண்ட் ஆடியோ இருக்கக்கூடிய சவுண்ட் அப்படின்றது உங்களுக்கு வந்து கேட்காது. அதனால அதை கிளிக் பண்ணி ஒன்ஸ் எனபிள் பண்ணிடுங்க. ஸோ எனபிள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குரோமில் ப்ரௌஸ் பண்ணி சைட்ஸ்லாம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஆடியோஸ் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து கேட்கும். ஸோ இந்த ஒரு ஆப்ஷன் வந்து மியூட்டில் இருக்கிறதுனால தான் குரோமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரௌஸ் பண்ணுறப்ப வீடியோஸ் ஆடியோ சவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து கேட்காம வந்திருக்கும். ஒன்ஸ் இதை எனபிள் பண்ணிட்டு அந்த ஒரு ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். குரோம் ஆப்ல சவுண்ட் வந்து கேட்காம இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளத்தை ஃபிக்ஸ் பண்ணி எப்படி வந்து சவுண்ட் கேட்க வைக்கிறது அப்படின்றத பத்தி டீட்டெயிலாக அந்த வீடியோல தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. எல்லாருக்குமே ரிப்ளை பண்றேன்.